இன்றே டவுன்லோட் செய்து உங்கள் ஃபேவரட் ஷோக்களை என்ஜாய் பண்ணுங்க. நான் அவங்கள பத்தி சுத்தமா மறந்துட்டேன். பாவம். கிளம்புங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். அஞ்சலி, இல்ல வேணாம். நான் வேற மாதிரி பிளான் பண்ணி வச்சிருக்கேன். வேற பிளானா? என்ன பிளான் வச்சிருக்கீங்க? போலீஸ் ஸ்டேஷன் போறது தானேங்க சரி. வேணாம் அஞ்சலி, நீ சொன்ன கேள. எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் சொன்னாலே பயப்படுறீங்க? என்ன, நீங்க ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா? இல்ல நீங்களே அவங்கள மறைச்சு வச்சிருக்கீங்களா? ஏய் அஞ்சலி, என்ன பேசுற? எதுக்கு எடுத்தாலும் என்ன சந்தேகப்படுற? ஸ்டேஷனுக்கு போனா பத்திரிக்கை மீடியான்னு விஷயம் லீக் ஆகும். எனக்கு இப்படி ஒரு அம்மா இருக்கிறது யாருக்குமே தெரியாது அஞ்சலி. அவங்க இப்படி ஒரு நிலைமையில இருக்காங்கன்னு தெரிஞ்சா அதனால ஏகப்பட்ட பிரச்சனை வரும். பிசினஸ்ல நிறைய எதிரிங்க இருக்காங்க. அவங்க என்னோட வீக்னஸ் யூஸ் பண்ணிக்க பாப்பாங்க. சரி, அவங்க போட்டோ ஏதாவது இருந்தா கூட நான் போய் விசாரிக்கிறேங்க. போட்டோ? உங்க அம்மா போட்டோ கூட உங்ககிட்ட இல்லையா? இல்ல அஞ்சலி, அது எனக்கு நினைவு தெரிஞ்ச கொஞ்ச நாள்லயே அவங்க மென்டலா கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க. அந்த பயத்துல நான் எடுக்காம விட்டுட்டேன். என்னங்க, இந்த காலத்துல பெத்த தாயோட போட்டோ இல்லைன்னு சொல்றீங்களே, அவங்க மனநிலை சரியில்லாம இருக்கிறதுக்கும் போட்டோ எடுக்காம இருக்கிறதுக்கும் என்னங்க சம்பந்தம்? அஞ்சலி, நீயே பாத்திருக்கல, அவங்க நிலையாவே இருக்க மாட்டாங்க. அங்க இங்க அலைஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. சரி, நான் பழைய போட்டோ ஏதாவது இருக்கான்னு பாக்குறேன். அதை வச்சு இப்ப இருக்கிற மாதிரி ஏதாவது மேனேஜ் பண்ணி உனக்கு கொடுக்குறேன். ஓகே? அப்புறம் அஞ்சலி, இங்க பாரு அஞ்சலி, நீ மாசமா இருக்க. இந்த நேரத்துல இத பத்திலாம் நீ யோசிக்கவே கூடாது. நீ சந்தோஷமா இருக்கணும். ஏங்க, எங்க அப்பா இறந்துட்டாரு, உங்க அம்மாவையும் காணும். நீங்க எப்படிப்பட்ட ஆளுன்னு இப்ப வரைக்கும் புரிஞ்சிக்கவே முடியல. அப்படி இருக்கும்போது நான் எப்படிங்க சந்தோஷமா இருக்கிறது? அஞ்சலி, நான் நல்லவன் தான். நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன் அஞ்சலி. ப்ளீஸ், இப்போ நீ நம்ம குழந்தைய பத்தி மட்டும் யோசி. இத குடி. எனக்கு தெரிஞ்ச போலீஸ் ஆபீசர் கிட்ட நான் பேசிக்கிறேன். இந்த ஜூஸ் குடி. என் பேக் ஓ அங்க இருக்கா? அந்த அம்மாவை கூட வேற இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி மறைச்சு வச்சுட்டேன். ஆனா இவ்வளவு சமாளிக்க முடியலையே.